வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி இன்று பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக 6 மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அது எந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். பெற்றோர்களை உஷாராக இருங்கள். இன்று 6 மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வரும் 5ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசையில் வரக்கூடிய காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்று மற்றும் நாளை வட தமிழ்நாடு மாவட்டங்கள் தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் வரும் 14 மற்றும் 5 ஆகிய அடுத்த 2 நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. கர்நாடகா கடலோர பகுதியில் மற்றும் அதனையொட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாளை மற்றும் நாளை மறுநாள் கர்நாடகா கடலோர பகுதியில் அதனையொட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல், ஆந்திரா கடலோர பகுதியில் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் பலத்த காற்று 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.